Hi, hello and welcome guys. நம்ம இன்னைக்கு predominant nature of roots அப்படிங்கிற டாபிக் பத்தி பார்க்க போறோம். Quadratic equations-ஓட third video. Nature of roots அப்படிங்கிற டாபிக்ல இருந்து most of the problems இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க quadratic equations-ஓட first ரெண்டு பார்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா இது பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ நம்ம இந்த இன்னைக்கோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். So first question என்னது? Comment on the nature of roots for the quadratic equation 3x square minus 4 root 3x plus 4 is equal to 0. So நம்ம ஏற்கனவே first வீடியோல வந்து பார்த்திருப்போம் இல்லையா? Nature of roots வந்து எது determine பண்ணுது? Discriminant வந்து determine பண்ணுது இல்லையா? Discriminant தான் nature of roots determine பண்ணுது. அப்புறம் discriminantக்கு என்ன ஃபார்முலா நம்ம பார்த்தோம்? d denote பண்றோம். அதோட ஃபார்முலா வந்து b square minus 4ac. எந்த quadratic equation இருந்தாலும் ax square plus bx plus c is equal to 0. இது general form. இந்த general formல இருந்து b, a, c இந்த வேல்யூஸ்லாம் எடுத்து இந்த discriminant கண்டுபிடிப்போம். இந்த discriminant வந்து greater than 0 அப்படின்னா real roots அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். less than 0னா no roots ன்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்புறம் d equal to 0னா equal roots அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இதை பத்தி தெரியாதவங்க இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல நான் இது நல்லா டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை போய் பார்த்துட்டு அப்புறமா இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த கொஸ்டின்ல வந்து நமக்கு கொடுத்துருக்க குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் வந்து 3x square minus 4 root 3x plus 4 is equal to 0. ஸோ நம்ம given ஈக்குவேஷனையும் ஜென்ரல் ஃபார்மையும் கம்பேர் பண்ணும்போது a is equal to 3 இந்த இடத்துல, b is equal to minus 4 root 3, c is equal to 4. So இப்போ நமக்கு discriminant-ஓட வேல்யூ என்ன வரும்? d is equal to b square. So minus 4 root 3 the whole square minus 4 into a ஓட வேல்யூ 3, c ஓட வேல்யூ 4. அப்போ 4 in இது வந்து 4 square into root 3 whole square அதாவது 3 minus 4 into 3 12, so 12 into 4, so 16 into 3 minus 48, 16 into 3 48, so 48 minus 48 is equal to 0. So discriminant 0 varna adukku enna artham? Since d is equal to 0, given equation has two equal roots. adana nama paathirukom. ஓகே, ஒரு பார்ட் ஆஃப் த கொஸ்டின் முடிஞ்சது. இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்க? ஹென்ஸ் ஃபைண்ட் இட்ஸ் ரூட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரூட்ஸ் வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதாவது d is equal to 0 அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. நமக்கு என்ன ஃபார்முலா 3x is equal to minus b plus or minus root of d divided by 2a வா? இந்த இடத்துல d வந்து 0 இல்லையா? ஏன்னா இதுக்கு ஈக்குவல் ரூட்ஸ்ங்கிறதுனால d வந்து 0. அப்போ என்னவாயிடும்? x is equal to minus b by 2a அப்படின்னு ஆயிடுமா? இப்போ இந்த இடத்துல x is equal to b ஓட வேல்யூ minus 4 root 3. அப்போ minus b வந்து 4 root 3 divided by 2 into a ஓட வேல்யூ 3. ஸோ இது நம்ம இந்த மாதிரி கேன்சல் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ நம்மளோட சொல்யூஷன் வந்து x is equal to 2 root 3 by 3. இதுதான் இதோட ரெண்டு ஈக்குவல் ரூட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் क्वेश्चनல என்ன சொல்றாங்க பாரு. find the value of p for which the quadratic equation p plus 1 x square minus 6 into p plus 1 x plus 3 into p plus 9 is equal to 0 has equal roots. ஓகே, அதாவது என்ன கொடுத்திருக்காங்க? p plus 1 x square minus 6 into p plus 1 x plus 3 into p plus 9 is equal to 0. இதுக்கு ஈக்குவல் ரூட்ஸ் இருந்தது அப்படின்னா p ஓட வேல்யூ என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஈக்குவல் ரூட்ஸ்ங்கிறது given இல்லையா? ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் ஈக்குவல் ரூட்ஸ் இருந்ததுன்னா அந்த ஈக்குவேஷனோட டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ 0 அப்படின்னு சொல்லிட்டு. discriminant அப்ப b square minus 4ac is equal to 0. இந்த இடத்துல b என்ன இருக்கு?
இது ax square plus bx plus c is equal to 0. இதோட compare பண்ணோம்னா b என்ன இருக்கு minus 6 into p plus 1. So minus 6 into p plus 1 the whole square minus 4 into a ஓட value p plus 1 into c ஓட value p plus 9 is equal to 0 அப்படின்னு சொல்லி வந்துடுமா. அப்ப next இது 36 into p plus 1 whole square minus 4 into p plus 1 into p plus 9 is equal to 0 அப்படின்னு வருமா. ஓகே, அப்ப நம்ம இந்த இடத்துல 4p plus 1 காமனா எடுத்துக்கலாமா. 36 4 ஆல divisible. So 4p plus 1 இங்க 2 times இருக்கு, இங்க 1 times இருக்கு. So 4 into p plus 1 காமனா வெளியில எடுத்துட்டோம்னா இப்போ உள்ள 9 into p plus 1 இங்க ரிமைனிங் இருக்கும், மைனஸ் இங்க p plus 9 ரிமைனிங் இருக்கும். ஸோ அப்போ நமக்கு 4 into p plus 1 into 9p plus 9 minus p minus 9 is equal to 0. So 9 minus 9 cancel ஆயிடும். 9p minus p 8p. So 8p into 4 into p plus 1 is equal to 0. அதாவது 32p into p plus 1 is equal to 0. இப்போ இதுல இருந்து நமக்கு ரெண்டு வேல்யூஸ் கிடைக்கும் இல்லையா. p is equal to 0 ஒரு வேல்யூ கிடைக்கும், p is equal to minus 1 கிடைக்கும். Therefore p is equal to 0 and p is equal to minus 1 are the required values of p அப்படின்னு சொல்லி தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் அஸ் எழுதுவோம். ஆனா இப்படி எழுதினோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் மார்க் போயிடும். ஏன்னா p is equal to 0 இருக்கலாமா. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா p is equal to 0 இருந்தாலும் அதாவது சப்போஸ் இங்க வெறும் px square மட்டும் இருந்தது அப்படின்னா p வந்து 0வா இருக்கக்கூடாது. ஏன்னா அப்ப அது குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனாவே இருக்காது. ஆனா இங்க p plus 1 இருக்கு. ஸோ p வந்து 0வா இருக்கலாம். ஸோ எப்பவுமே இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல 0 வேல்யூ கிடைச்சதுன்னா அது குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் ஆகிற கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுதா இல்லையா அப்படி பார்க்கணும். இப்போ p is equal to 0ங்கிறது கரெக்ட். ஆனா p is equal to minus 1 வருமா. இங்க கொஸ்டின்லயே இங்கே கொடுத்துட்டாங்க p not equal to minus 1 அப்படின்னு. ஏன்னா மைனஸ் 1 இருந்ததுன்னா மைனஸ் 1 பிளஸ் 1 இது 0 ஆயிடும். இது குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனாவே இருக்காது. அப்ப p is equal to 0ங்கிறது கரெக்ட், பட் p is equal to minus 1 இருக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்த உடனே இதை செக் பண்ணாமே இப்படி எழுதி இருக்கக்கூடாது. p is therefore p is equal to 0 is the required value of p. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம மோஸ்ட்டாக எப்படியும் இந்த மாதிரி நேச்சர் ஆஃப் ஃப்ரூட்ஸ் ரிலேட்டடாக இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்லேயே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க. 1 + a square into x square plus 2abx plus b square minus c square is equal to 0 அப்படின்னு இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இதுக்கு ஈக்குவல் அண்ட் ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஈக்குவல் அண்ட் ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி givenல இவங்க தந்தாங்க. If the quadratic equation 1 + a square into x square plus 2abx plus b square minus c square is equal to 0 has equal and real roots. ஓகே, இது தந்துட்டு இப்போ வந்து சம்திங் ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஈக்குவல் அண்ட் ரியல் ரூட்ஸ் அப்படின்னு தந்தாலே நமக்கு மைண்டுக்கு எந்த கண்டிஷன் ஞாபகம் வரணும். டிஸ்கிரிமினன்ட் இஸ் ஈக்குவல் டு discriminant d is equal to 0. இந்த கண்டிஷன் தான் நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ண போறோம். டிஸ்கிரிமினன்ட்டோட ஃபார்முலா என்ன, b square minus 4ac is equal to 0. ஸோ இந்த இடத்துல bங்கிற bக்கு பதிலாக என்ன இருக்கு, 2ab இருக்கு இல்லையா. இதோட நம்ம கம்பேர் பண்ணுவோம். ax square plus bx plus c, x ஓட கோஎஃபிஷியன்ட் 2ab இருக்கு. ஸோ 2ab the whole square minus 4 into a ஓட இடத்துல என்ன இருக்கு, x square ஓட கோஎஃபிஷியன்ட் 1 plus a square into constant term c, b square minus c square is equal to 0 அப்படின்னு சொல்லி வந்துடும். இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாமா. இப்போ 4a square b square minus 4 into இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா b square minus c square plus a square b square
minus a square c square is equal to 0 அப்படி சொல்லி வரும். அப்ப 4a square b square minus 4b square minus into minus plus, so plus 4c square minus 4a square b square plus 4a square c square is equal to 0. So 4a square b square minus 4a square b square cancel ஆயிடும். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 4c square plus 4a square c square is equal to 4b square அப்படின்னு எழுதிக்கலாமா? இப்ப LHSல 4 நம்ம காமனா எடுத்தோம்னா 4 into c square plus a square c square is equal to 4b square. So 4 cancel பண்ணிடலாம். ஸோ இப்போ திருப்பி LHSல c ஸ்கொயர் வந்து இந்த ரெண்டு டேர்ம்லேயே காமனாக இருக்கா. அப்போ நம்ம c ஸ்கொயர் காமனாக எடுத்தோம்னா c ஸ்கொயர் இன்டூ 1 plus a ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு b ஸ்கொயர். ஸோ இதுதான் நமக்கு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, நம்ம கொண்டு வந்தாச்சு. ஹென்ஸ் ப்ரூவ்ட். இதுதானே ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. b ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு c ஸ்கொயர் இன்டூ 1 plus a ஸ்கொயர் நம்ம கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின். ஒரு ஈக்குவேஷன் a ஸ்கொயர் பிளஸ் b ஸ்கொயர் இன்டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 இன்டூ ac பிளஸ் bd இன்டூ எக்ஸ் பிளஸ் c ஸ்கொயர் பிளஸ் d ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற இந்த ஈக்குவேஷன் வந்து அவங்க தந்துட்டாங்க. இதோட ரூட்ஸ் வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லியும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ரூட்ஸ் ஈக்குவல் அப்படின்னாலே டிஸ்கிரிமினன்ட் இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ அதாவது b ஸ்கொயர் மைனஸ் 4ac இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இந்த இடத்துல எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் மைனஸ் 2 இன்டூ ஏசி பிளஸ் பிடி. ஸோ மைனஸ் 2 இன்டூ ஏசி பிளஸ் பிடி தி ஹோல் ஸ்கொயர் minus 4 into a ஓட வேல்யூ x ஸ்கொயர் ஓட கோஎஃபிஷியன்ட் வேல்யூ a ஸ்கொயர் பிளஸ் b ஸ்கொயர் into c ஓட வேல்யூ கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து c ஸ்கொயர் பிளஸ் d ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இது வந்து 4 into ac plus bd the whole square minus 4 into a square plus b square into c square plus d square is equal to 0 அப்படின்னு ஆயிடுமா? அப்ப நம்ம இந்த டேர்மை வந்து இப்போ அந்த சைடு கொண்டு போறோம்னா அப்ப 4 into ac plus bd whole square is equal to 4 into a square plus b square into c square plus d square இந்த மாதிரி ஆயிடுமா? இப்போ இந்த 4 நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா இது நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றோம்னா a square c square plus b square d square plus 2ac bd is equal to இதே நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றோம்னா இது ஈச் டேர்மையும் இந்த ரெண்டு டேர்மோடையும் மல்டிப்ளை பண்ணும். ஸோ a square into c square plus d square plus b square into c square plus d square. So a square c square plus b square d square plus 2ac bd is equal to a square c square plus a square d square plus b square c square plus b square d square அப்படின்னு வருமா? இப்போ LHSல பார்த்தோம்னா இங்கேயும் a square c square இருக்கு, இங்கேயும் a square c square இருக்கு. இது ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம். அதே மாதிரி b square d square b square d square கேன்சல் பண்ணிடலாம். இப்போ நமக்கு என்ன வரும்? 2ac bd is equal to a square d square plus b square c square. இதை நான் இந்த 2acbd இந்த சைடு கொண்டு வந்துடுறேன். அப்போ a square d square plus b square c square. இந்த டேர்ம்ஸ் வந்து நம்ம வேற ஆர்டர்ல எழுதினாலும் தப்பு இல்லை இல்லையா, அதனால நான் எப்படி எழுதிக்கிறேன் 2 into adbcன்னு எழுதிக்கிறேன். adbc is equal to 0. ஸோ இது நமக்கு என்ன ஃபார்ம்ல இருக்கு? ad whole square plus bc whole square minus 2 into ad into bc. ஸோ இது வந்து x square plus y square minus 2xy by x minus y whole square. இந்த இடத்துல ad minus bc whole square அப்படின்னு வந்துடுமா? இது ad minus bc whole square is equal to 0 அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இதுல இருந்து ad minus bc into ad minus bc இல்லை இந்த மாதிரி கூட சொல்லிக்கலாம். ad minus b இந்த ஸ்கொயர் வந்து இந்த சைடு போச்சுன்னா ஸ்கொயர் ரூட் ஆயிடும். அப்போ ad minus bc is equal to square root of 0 which is equal to 0. அப்போ ad is equal to bc. ஸோ இதுதானே நமக்கு இங்கே ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ad is equal to bcங்கிறத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம அது கொண்டு வந்தாச்சு. ஹென்ஸ் ப்ரூவ்ட். ஓகே நெக்ஸ்ட் இந்த தேர்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த தேர்ட் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி
நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அப்புறமா அங்கே போகிறேன். இப்போ வந்து நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும் இல்லையா, a plus b plus c whole square is equal to a square plus b square plus c square plus 2ab plus 2bc plus 2ca அப்படிங்கிற இந்த ஃபார்முலா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இதே இது வந்து சப்போஸ் a plus b minus c whole square இப்படி இருக்குதுன்னா இதுக்கு நம்ம என்ன எழுதுவோம், இங்க பிளஸ் சி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நமக்கு வருது இல்லையா, அப்ப மைனஸ் சி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா இதே ஃபார்முலால சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ சிக்கு பதிலா மைனஸ் சி போட்டுரும். அப்ப ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் சி ஹோல் ஸ்கொயர் பிளஸ் 2ab ஒன்றும் இல்லை பிளஸ் 2b சிக்கு பதிலா மைனஸ் சி, எங்கெங்கெல்லாம் சி இருக்கோ அதுக்கு பதிலா மைனஸ் சி சப்ஸ்டியூட் பண்றோம், பிளஸ் 2 into minus c into a. இப்போ இதோட எக்ஸ்பிரஷன் என்னவாயிடும், a square plus b square plus c square plus 2ab minus 2bc minus 2ca அப்படின்னு சொல்லி ஆயிடும் இல்லையா. அப்ப இதே மாதிரி b plus c minus 2a the whole square இந்த மாதிரி இருக்குதுன்னா இதை நம்ம எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம், b square plus c square plus minus 2a the whole square plus 2 into ab இந்த இடத்துல bc 2 into b into c plus 2 into second and third term எழுதுவோமா c into minus 2a plus 2 into first and third term b into minus 2a அப்படின்னு சொல்லி எழுதுவோமா. அப்ப இது என்னவாயிடும், b square plus c square plus 4a square plus 2bc minus 4ca minus 4ab. ஓகே, இந்த ப்ரீ நாலேஜோட இப்போ நம்மளோட இதுக்கு போவோம் நம்ம. ஸோ இந்த கொஸ்டின்ல வந்து இந்த கொஸ்டின்லேயே இதே மாதிரி தான் ஒரு ஈக்குவேஷன் தந்திருக்காங்க, a minus b x square plus b minus c x plus c minus a is equal to 0. இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸ் வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லி தந்துட்டாங்க. ஓகே, ரூட்ஸ் வந்து ஈக்குவல் தந்துட்டாங்கன்னா அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன கண்டிஷன் ஞாபகம் வரும், டிஸ்கிரிமினன்ட் இஸ் ஈக்குவல் டு 0. டிஸ்கிரிமினன்ட்டோட ஃபார்முலா b ஸ்கொயர் மைனஸ் 4ac இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ பிங்கிறது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஸோ b மைனஸ் c ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்டூ ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட், ஸோ a மைனஸ் b இன்டூ சிங்கிறது constant term c minus a is equal to 0. so இது எப்படி ஆயிடும், இப்போ நமக்கு b square plus c square minus 2bc minus 4 into இதை வந்து நம்ம இந்த ஒவ்வொரு டேர்மையும் இதோட மல்டிப்ளை பண்ணுவோமா, a into c minus a minus b into c minus a is equal to 0. so இது b square plus c square minus 2bc minus 4 into ac minus a square minus bc plus ab is equal to 0 அப்படின்னு ஆகிடுமா. அப்போ இது வந்து b square plus c square minus 2bc minus 4ac plus 4a square plus 4bc minus 4ab is equal to 0. so இது வந்து b ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் இந்த பிளஸ் 4a ஸ்கொயர் இதோட சேர்த்து எழுதிக்கிறேன், மைனஸ் 2bc இங்கே இருக்கு, இங்கே பிளஸ் 4bc இருக்கு, ஸோ அது பிளஸ் 2bcன்னு மாறிடுமா, பிளஸ் 2bc மைனஸ் 4ac மைனஸ் 4ab இஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லி வந்துடுது. இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல பார்த்த மாதிரி இப்ப இந்த இடத்துல இந்த கொஸ்டின்ல நமக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு மைனஸ் வந்திருக்கு, மைனஸ் வந்திருக்குனாவே இது ஆக்சுவலா பார்த்தோன்னே எந்த ஃபார்ம்ல இருக்கு, இது வந்து நம்ம b ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் பிளஸ் 2a தி ஹோல் ஸ்கொயர் எழுதலாம், இது பிளஸ் 2 இன்டூ b இன்டூ சி, ஆனா இங்க மைனஸ் இருக்கு இல்லையா. அப்ப மைனஸ் இருக்குதுன்னா இப்போ 2aக்கு வந்து மைனஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அஸ்யூம் பண்ணிக்கலாம். 2aக்கு மைனஸ் இருக்குன்னு அஸ்யூம் பண்ணிக்கிட்டோம்னா அப்போ இங்கே பிளஸ் 2 இன்டூ
செகண்ட் அண்ட் தேர்டு டேர்மா, இப்போ சி இன்ட்டு மைனஸ் 2a, இது நம்ம இது பண்ணி பார்த்தோம்னா மைனஸ் 4ac கரெக்டாக வருது. அதே மாதிரி இங்கே ப்ளஸ் 2 இன்ட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்மா, இந்த லாஸ்ட் டேர்ம் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்ம். உங்களுக்கு இன்னும் நல்ல கிளாரிட்டி வேணும்னா இந்த ஃபார்முலாவில் நான் ஃபஸ்ட்டு என்ன ஃபார்முலாலே பார்த்தீங்கன்னா 2ab, ஏபிங்கிறது ஃபஸ்ட்டு 2 டேர்ம், நெக்ஸ்ட்டு பிசி செகண்ட் அண்ட் தேர்டு டேர்ம், நெக்ஸ்ட்டு சிஏ ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்டு டேர்ம். ஸோ அதுதான் இந்த இடத்துலையும். இப்போ வந்து 2 இன்ட்டு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் டேர்ம் நம்ம பின்னு எடுத்திருக்கோம், தேர்டு டேர்ம் வந்து மைனஸ் 2ஏன்னு எடுத்திருக்கோம் இல்லையா. இது மைனஸ் 4ab கரெக்டாக வருது. அப்போ நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம் இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி a ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஹோல் ஸ்கொயர் ஃபார்மில் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஏபி, ஏக்கு பதிலாக பி இருக்குது, பிக்கு பதிலாக சி இருக்குது, சிக்கு பதிலாக மைனஸ் 2a இருக்குது. ஸோ இது நம்ம எப்படி எழுதிக்கலாம், b plus c plus minus 2a the whole square is equal to 0 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாமா. அப்போ இது வந்து b plus c minus 2a, இந்த ஸ்கொயர் வந்து இந்த சைடு போச்சுன்னா ஸ்கொயர் ரூட் ஆயிடும், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 0 0. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன கிடைக்குது, 2a is equal to b plus c அப்படின்னு சொல்லி கிடைச்சிருது. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம இத்தனை நேரமா நேச்சர் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ல இருந்தே சம்ஸ் பார்த்துட்டு இருந்ததுனால ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறதுக்காக ஒரு சால்விங் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா இந்த சால்விங் கொஸ்டினில் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் நமக்கு ஒரு நியூமரிக்கல் வேல்யூவாக இல்லை, கான்ஸ்டன்ட்டும் நியூமரிக்கல் வேல்யூவாக இல்லை, அதுவும் வேரியபிள்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம ஃபேக்டரைசேஷன் வச்சு போடலாம், சிம்பிளாக போட்டுடலாம். ஆனால் நிறையா பேர்த்தால இந்த மாதிரி இருக்கும்போது ஃபேக்டரைசேஷன் வச்சு எப்படி போடுறதுங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி வர கொஸ்டின்ஸ் இருந்தாலே நம்ம டைரெக்டாக குவாட்ரட்டிக் ஃபார்முலா மெத்தட் சூஸ் பண்ணிடலாம். ஏன்னா அதில் நம்ம எதுவுமே யோசிக்க தேவையில்லை, ஜஸ்ட் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடைக்க போகுது. ஸோ குவாட்ரட்டிக் ஃபார்முலா என்னது, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac பை 2a. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து மைனஸ் பிங்கிறது என்னது, எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் இங்கே மைனஸ் 6p இருக்கு. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் 6p plus or minus square root of bங்கிறது என்னது, minus 6p again, minus 6p whole square minus 4 into a ஓட வேல்யூ x square ஓட கோஎஃபிஷியன்ட் தான் a இல்லையா, a ஓட வேல்யூ 9 into cங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ இந்த இடத்துல கான்ஸ்டன்ட் வந்து p square minus q square the whole square root divided by 2 into a ஓட வேல்யூ 9. ஸோ இந்த மாதிரி வந்துடுமா. அப்போ இது என்னவாயிடும், ஈக்குவல் டு 6p ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36p ஸ்கொயர் மைனஸ் 36 இன்ட்டு p ஸ்கொயர் மைனஸ் q ஸ்கொயர் டிவைடட் பை 18. ஸோ அப்போ இது வந்து 6p ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36p ஸ்கொயர் மைனஸ் 36p ஸ்கொயர் plus 36q square, இது அப்படி நான் expand பண்றேன், divided by 18. அப்போ 6p plus or minus 36p square minus 36p square cancel ஆயிடும், plus நமக்கு இப்போ அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், square root of 36q square அப்படின்னு இருக்கும். நமக்கு தெரியும் இல்லையா, square root of 36q square, இந்த 36q square 6q whole square எழுதிக்கலாம். அப்போ 6q whole square square root, இந்த square root square root cancel ஆயிடும். அப்போ இங்கே plus or minus 6q divided by 18 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ இதுக்கு என்ன மீனிங், x can take values which is equal to 6p plus 6q divided by 18 or x is equal to 6p minus 6q by 18. ஸோ அப்போ இதில் இருந்து x is equal to நம்ம 6 காமன் எடுத்தோம்னா 6 into p plus q by 18, இங்கே x is equal to 6 into p minus q by 18. ஸோ இது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் இல்லையா. இப்போ நமக்கு x ஓட ரெண்டு வேல்யூஸ் என்னென்ன வருது, x is equal to p plus q by 3 or x is equal to p minus q by 3. ஸோ இந்த ரெண்டு வேல்யூஸ் ஆஃப் x நமக்கு வருது. ஓகே, இந்த கொஸ்டின் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், if one root of the quadratic equation
3x square plus px plus 4 is equal to 0 is 2 by 3. Then find the value of p and the other root of the equation. Okay, so ஒரு 0 வந்து one of the 0 எல்லா quadratic equationsக்குமே 2 zeros இருக்குமா? சப்போஸ் நம்ம alpha betaன்னு வச்சுப்போம். இப்போ ஒரு 0 2 by 3ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம alpha is equal to 2 by 3 அப்படின்னு வச்சுப்போம். alpha is equal to 2 by 3, பீட்டாங்கிறது என்ன தெரியாது. ஸோ இப்போ 1 root 2 by 3ன்னு தந்துட்டு இந்த இடத்துல ஒரு unknown variable இருக்கு. ஸோ 2 by 3ங்கிறது ஒரு ரூட்டுன்னு தந்துட்டு இந்த பியோட வேல்யூ கேட்குறாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ரூட் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ரூட்னாலே நம்ம அந்த கொடுத்துருக்க குவாட்ரேட்டிக் பாலினாமியல்ல நம்ம அதுக்கு கண்டுபிடிக்கிற ரூட்டை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாலே அதோட வேல்யூ வந்து 0 அப்படின்னு வரும் இல்லையா? அப்போ இங்கே 2 by 3 ஒரு ரூட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஈக்குவேஷனில் 2 by 3 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 3 into எக்ஸுக்கு பதிலாக எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அதுக்கு பதிலாக 2 by 3ங்கிறது சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ அது பண்ணோம்னா 3 into 2 by 3 whole square plus p into 2 by 3 plus 4 is equal to 0. அது சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு அந்த குவாட்ரேட்டிக் பாலினாமியல் வந்து ஈக்குவல் டு 0ன்னு வரணும். இப்போ இது வந்து 3 into 4 by 9 plus p into 2 by 3 plus 4 is equal to 0 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இது வந்து நமக்கு 4 plus 2p by 3 plus 4 is equal to 0. So 2p plus 4 by 3 is equal to minus 4. So 2p plus 4 is equal to minus 12. இதில் இருந்து 2p is equal to minus 12. இது இந்த சைடு வந்துச்சுன்னா minus 4 ஆயிடும். minus 12 minus 4 minus 16. So p is equal to minus 8 அப்படின்னு வரும். p is equal to minus 8னா இப்போ நம்மளோட ஈக்குவேஷன் குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் எப்படி ஆயிடும்? 3x square minus 8x plus 4 is equal to 0 அப்படின்னு சொல்லி ஆயிடும் இல்லையா? ஸோ இப்போ இங்கே minus 8 ப்ராடக்ட் 12. ஸோ எந்த ரெண்டு நம்பர்ஸ் அப்படி வரும்? இங்கே ப்ராடக்ட் வந்து பாசிட்டிவ் இருக்கு, ப்ராடக்ட் வந்து பாசிட்டிவ் இருக்கு, சம் வந்து நெகட்டிவ் இருக்கு. ப்ராடக்ட் பாசிட்டிவ் அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும்? எய்தர் அந்த ரெண்டு நம்பர்ஸ், சப்போஸ் ஏபிங்கிறது அந்த ரெண்டு நம்பர்ஸ்னா எதர் ஏபி ரெண்டுமே பாசிட்டிவாக இருக்கணும், இல்லை ஏபி ரெண்டுமே நெகட்டிவாக இருக்கணும். ஆனால் ஏபி ரெண்டுமே பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா சம்மும் பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சம் வந்து நெகட்டிவாக இருக்குது. இப்போ இது இருக்காது, இதுதான் இருக்கும். ரெண்டும் நெகட்டிவ் நம்பர்ஸு. அப்போ எந்த ரெண்டு நெகட்டிவ் நம்பர்ஸ்? சம் வந்து -8, ப்ராடக்ட் வந்து 12 இருக்கும். -6 -2. ஸோ இப்போ நம்ம இந்த -8 -6 and -2 ஸ்ப்ளிட் பண்ணி எழுத போகிறோம். -6x -2x plus 4 is equal to 0. So 3x into x minus 2 minus 2 into x minus 2 is equal to 0. So 3x minus 2 into x minus 2 is equal to 0. So இதில் இருந்து நமக்கு ரெண்டு வேல்யூஸ் கிடைக்குமா? இது 3x minus 2 is equal to 0 போடும்போது ஒரு வேல்யூ கிடைக்கும், x minus 2 is equal to 0 போடும்போது இன்னொரு வேல்யூ கிடைக்கும். இதில் 3x is equal to 2, x is equal to 2 by 3, இங்கே x is equal to 2. நம்ம இப்போ வெரிஃபை பண்ண மாதிரி ஆயிடுச்சா? நமக்கு ஒரு ரூட் வந்து 2 by 3 கொடுத்துருக்காங்க, ஒரு ரூட் 2 by 3 தான், இன்னொரு ரூட் வந்து 2. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின். Find the positive value bracket s மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா k of k. ஸோ கேக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வேல்யூவும் இருக்கலாம், இல்லை நிறைய பாசிட்டிவ் வேல்யூவும் இருக்கலாம். தான் இதோட மீனிங். ஃபார் விச் குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன்ஸ் x square plus kx plus 64 is equal to 0 and x square minus 8x plus k is equal to 0 both will have real roots. So real roots na நமக்கு என்ன கண்டிஷன் தெரியும்? real roots na discriminant greater than or equal to 0. greater than 0 வரும்போது real roots தான், equal to 0 வரும்போது real roots தான், less than 0 வரும்போதுனா தான் no roots இல்லையா? so d greater than or equal to 0. so இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? find the value
of k for which இந்த ரெண்டு ஈக்குவேஷனுக்குமே ரியல் ரூட்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனுக்குமே நம்ம டிஸ்கிரிமினன்ட் கண்டுபிடிக்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம், இது செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இப்போ d1 டிஸ்கிரிமினன்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வந்து k square minus b square, so k square minus 4 into a வந்து இந்த இடத்துல 1 into c 64, so k square minus 256. இங்க d2 வந்து செகண்ட் ஈக்குவேஷனுக்கு வந்து d2 is equal to b வந்து இந்த இடத்துல minus 8, so minus 8 whole square minus 4 into a வந்து 1 into c வந்து k, so அதாவது 64 minus 4k. அப்ப இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு k square minus 256 நம்ம k minus 16 into k plus 16 எழுதிக்கலாமா? இதுதான் டிஸ்கிரிமினன்ட். இது greater than or equal to 0. இங்கேயும் 64 minus 4k greater than or equal to 0. ஸோ இப்போ இதுல இருந்து நம்ம என்ன எழுதிக்கலாம்? இந்த ஈக்குவேஷன்ல 64 is greater than or equal to 4k. இந்த minus 4k அந்த சைட் கொண்டு போயிடுறேன். இப்போ 4 டேபிள் இதை கேன்சல் பண்ணோம்னா இப்போ k less than or equal to 16 அப்படின்னு இருக்குமா? k less than or equal to 16. ஸோ அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு கேசஸ் இருக்கு. லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டு சொல்லும்போது எதர் k less than 16ஆகவும் இருக்கலாம், இல்லை k equal to 16ஆ இருக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் k less than 16ங்கிற கேஸை எடுத்துப்போம். k less than 16ஆ இருந்ததுன்னா இந்த k சப்போஸ் 15 14 அந்த மாதிரி எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம்னா இங்கே 14 போட்டோம்னா 14 minus 16 மைனஸ் ஆயிடும். ஸோ நெகட்டிவ் நம்பர்ஸ் வரும். k less than 16ஆ இருந்ததுன்னா இந்த ப்ராடக்ட் வந்து நெகட்டிவா வரும். ஆனா இது வந்து கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0வா இருக்கணும். அப்ப இந்த k less than 16ங்கிற கண்டிஷன் வந்து நம்மளால எடுக்க முடியாது. ஸோ k less than or equal to 16ங்கிற கண்டிஷன் வந்து கரெக்ட் கிடையாது இல்லையா? k less than or equal to 16ங்கிற கண்டிஷன் வந்து கரெக்டா இருக்க முடியாது. ஸோ k plus 16 into k minus 16. நெக்ஸ்ட் k equal to 16 இங்கே போட்டு பார்த்தோம்னா k equal to 16னா இங்கே 16 minus 16 0 ஆயிடும். இங்கே equal to 0வாகவும் இருக்கலாம். இப்போ இது ரெண்டுக்குமே காமனா இருக்க கண்டிஷன் என்னது? k is equal to 16. ஸோ இதுதான் நம்மளோட required answer. ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இது ஒரு சால்விங் கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் எப்படி பண்ணலாம்? ஜஸ்ட் சிம்பிள். a by x minus a plus b by x minus b is equal to 2c by x minus c. ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம இது ஜஸ்ட் அப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணா போதும். ஸோ a into x minus b plus b into x minus a whole divided by x minus a into x minus b is equal to 2c by x minus c. So ax minus ab plus bx minus ab divided by x square minus ax minus bx plus ab அப்படின்னு ஒரு இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா equal to 2c by x minus c. ஓகே, அப்போ இது வந்து இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம்னா x minus c into ax minus ab plus bx minus ab is equal to 2c into x square minus ax minus bx plus ab இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ இது வந்து எக்ஸையும் நம்ம இந்த எல்லா டேர்ம்ஸோடையும் மல்டிப்ளை பண்ணுவோம், மைனஸ் சியும் மல்டிப்ளை பண்ணுவோமா. ஸோ எக்ஸ் இன்டூ ஏஎக்ஸ் மைனஸ் ஏபி பிளஸ் பிஎக்ஸ் மைனஸ் ஏபி minus c into ax minus ab plus bx minus ab is equal to இங்க the 2cx square minus 2acx minus 2bcx plus 2abc அப்படின்னு சொல்லி வந்துருமா இந்த இடத்துல. ஓகே, அப்ப இது வந்து ax square minus abx plus bx square minus abx minus acx plus abc
minus bcx plus abc is equal to 2cx square minus 2acx minus 2bcx plus 2abc அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதிலிருந்து நம்ம எதை கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஏபிசி ப்ளஸ் ஏபிசி இருக்கு, 2abc. ஆனால் இந்த 2abcயும் இங்கே இருக்க 2abcயும் கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம்? இங்கே வந்து ax square plus bx square minus abx minus abx. ஸோ minus 2abx minus acx minus bcx. இது எல்லாத்தையும் நம்ம இந்த சைடு கொண்டு வந்துடலாம். இது minus 2cx square plus 2acx plus 2bcx is equal to 0 அப்படின்னு சொல்லி வந்துருமா. ஸோ இதை வந்து நான் இந்த மாதிரி ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ax square plus bx square minus 2cx square. இங்கே minus 2ab இருக்கு. ஓகே, minus 2abx. இங்கே minus ac இருக்கு, இங்கே plus 2ac இருக்கு. ஸோ plus acx minus bc plus 2bc. ஸோ plus bcx is equal to 0 அப்படின்னு சொல்லி வந்துருமா. அப்போ இங்கே x square into a plus b minus 2c. இங்கே minus x into 2ab minus ac minus bc is equal to 0 அப்படின்னு சொல்லி வந்துடுமா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன எழுதிக்கலாம்? x into a plus b minus 2cx minus 2ab minus ac minus bc is equal to 0. So இது ஃபர்ஸ்ட் இதை இந்த சைடு வச்சுட்டு இந்த ஹோல் டேர்ம் அப்படியே அந்த சைடு நம்ம கொண்டு போனோம்னா 0 டிவைடட் பை இந்த ஹோல் டேர்ம் ஆயிடும். இப்போ x is equal to 0ன்னு ஒரு வேல்யூ கிடைக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு வேல்யூக்கு இந்த x அந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா இந்த ஹோல் வேல்யூ is equal to 0 கிடைக்கும். அப்போ x is equal to 2ab minus ac minus bc whole divided by a plus b minus 2c அப்படிங்கிறது நமக்கு ரெண்டு வேல்யூஸ் ஆஃப் x கிடைக்கும். இந்த மாதிரி இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணணும். ஓகே, இன்னைக்கோட வீடியோவோட லாஸ்ட் கொஸ்டின். If the roots of the quadratic equation x square plus 2px plus mn is equal to 0 are real and equal, so that the roots of the quadratic equation x square minus 2 into m plus n x plus m square plus n square plus 2p square is equal to 0 are also equal. So நமக்கு given என்னது? x square plus 2px plus mn is equal to 0. இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் வந்து ஈக்குவல் அப்படிங்கிறது நமக்கு given. ஓகே, அப்போ ரூட்ஸ் ஈக்குவல்னா நமக்கு என்ன தெரியும்? டிஸ்கிரிமினன்ட் இஸ் ஈக்குவல் டு 0ங்கிற கண்டிஷன் தெரியும். டிஸ்கிரிமினன்ட்ங்கிறது b ஸ்கொயர் மைனஸ் 4ac இஸ் ஈக்குவல் டு 0. bங்கிறது 2pயா இந்த இடத்துல. ஸோ 2p தி ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்டூ ஏவோட வேல்யூ 1 இன்டூ சியோட வேல்யூ mn இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ 4p ஸ்கொயர் மைனஸ் 4mn இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ 4 இதுலேருந்து 4p ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4mn எழுதிக்கலாமா? இது இந்த சைடு போச்சுன்னா ப்ளஸ் 4mn ஆகிடும். 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா p ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு mn அப்படின்னு நமக்கு கிடைச்சிருது. அப்போ இதுலேருந்து p ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு mnங்கிறது கிடைச்சிருச்சுன்னா p ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு mnங்கிறது கிடைச்சிருச்சுன்னா அடுத்து இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்? இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் ஈக்குவல் சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? இந்த ஈக்குவேஷன் x ஸ்கொயர் minus 2 into m plus n x plus m square plus n square plus 2p square
is equal to 0. இதோட ரூட்ஸும் ஈக்குவல் சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ இதோட டிஸ்கிரிமினன்ட் ஈக்குவல் டு 0 அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதோட ரூட்ஸ் ஈக்குவல் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடலாம் இல்லையா. இதோட டிஸ்கிரிமினன்ட் என்ன வரும், b is equal to, இந்த இடத்துல b வந்து -2 into m plus n. ஸோ -2 into m plus n whole square minus 4 into a ஓட வேல்யூ 1 into c ஓட வேல்யூ m square plus n square plus 2p square. ஓகே, அப்போ இது என்னவாயிடும், இது வந்து 4 into m plus n whole square minus 4 into m square plus n square plus 2p square. அப்போ இது 4 into m square plus n square plus 2mn minus 4 m square minus 4n square minus 8p square. So இது 4m square plus 4n square plus 8mn minus 4m square minus 4n square minus 8p square. So the 4m square minus 4m square 4n square minus 4n square cancel ஆயிடும். 8 நம்ம காமனாக எடுத்தோம்னா 8 into mn minus p square. ஆனால் இந்த ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல இருந்து நமக்கு என்ன தெரியும், mn is equal to p square தெரியும். இது from first equation. அப்போ 8 into 0 அப்படின்னு ஆயிடும். ஸோ 8 into 0னா 0, discriminant 0 அப்படின்னு சொல்லியாச்சு. Therefore அந்த செகண்ட் ஈக்குவேஷனுக்கும் it has equal roots. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த சம்ஸும் உங்களுக்கு நல்லா கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் அது டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.